வணக்கம். இன்றைக்கி நம்ம ஜஸ்கோ கிச்சனில் வாழைக்காய் மிளகு வறுவல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கடாயில் 1.5 ஸ்பூன் அளவுக்கு மிளகு எடுத்திருக்கேன், 1.5 ஸ்பூன் கொத்தமல்லி எடுத்திருக்கேன், 1/2 டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிதமான தீயில் வச்சு எண்ணெய் எதுவும் சேர்க்க வேண்டாம், நல்லா வாசனை வர வரைக்கும் நல்லா வறுத்துட்டு ஒரு மிக்ஸி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. இதை நல்லா பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப நைஸாக இருக்கணுன்ற அவசியம் இல்லை, நல்லா பவுடர் பண்ணி ரெடியாக வச்சுக்கோங்க. அதே கடாயில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து சூடு பண்ணிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் கொஞ்சமாக கடுகு, கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்து பொரிய வச்சுக்கலாம். இது கூடவே ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் இந்த மாதிரி நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடுங்க. ஒரு 5-6 பூண்டு பற்களை நல்லா தோல் நீக்கிட்டு நல்லா தட்டிட்டு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கு பிறகு நம்ம கட் பண்ணி எடுத்துருக்கிற தக்காளியவும் சேர்த்துக்கலாம். இது கூட தக்காளி ரொம்ப பெரிய சைஸாக சேர்க்க வேண்டாம். நம்ம மிளகு வறுவல் தான் பண்ணுறதுனால ரொம்ப புளிப்புத்தன்மை தேவையில்லை, அதனால் கம்மியாகவே சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு சின்ன சைஸ் தக்காளி தான் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கல் உப்பு, கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துட்டு நல்லா தக்காளி குழஞ்சி வர வரைக்கும் நல்லா வதக்கிடலாம். ஒரே ஒரு பச்சை மிளகாயை இந்த மாதிரி கட் பண்ணி 2ஆக கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துடாதீங்க, ரொம்ப காரம் அதிகமாக தெரியும். வாழைக்காய் நீங்கள் கட் பண்ணி சேர்க்கும்போது இது நல்லா வதங்கிட்டு இருக்கிற டைம்லேயே நடுவில் கட் பண்ணிக்கோங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக கருத்து போகாமல் நல்லாயிருக்கும். தோல் சீவும்போது நல்லா திக்காக சீவிட வேண்டாம், அதோடைய நாரும் லைட்டாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. லைட்டாக நல்லா கொஞ்சம் தோல் சீவிட்டிங்க அப்படின்னா அந்த நார் சத்து நமக்கு முழுமையாக கிடைக்கும், சாப்பிட்றதுக்கும் வாழைக்காய் நல்லாயிருக்கும். அதனால் நீங்கள் தோல் சீவும்போது அந்த க்ரீன் போர்ஷனும் லைட்டாக இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துட்டு தோல் சீவிக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் பொறுத்து நம்ம அரைச்சி எடுத்துருக்கிற அந்த மசாலா பவுடரையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போது இந்த மசாலா சேர்த்து அந்த காயோட நல்லா புரட்டி விட்டுட்டு தண்ணி ரொம்ப கம்மியாக சேர்த்துக்கலாம், அதிகமாக சேர்க்க வேண்டாம். ஒரு 1/2 டம்ளர் அளவுக்கு தண்ணியை நல்லா தெளிச்சா மாதிரி சேர்த்துட்டு குறைவான தீயில் வச்சு அப்பப்போ நல்லா கிளறி விட்டு நம்ம வேக வைக்கலாம். நீங்கள் மிதமான தீயில் வச்சு நீங்கள் சின்ன குழந்தைங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எண்ணெய் கொஞ்சம் தாராளமாகவே நல்லெண்ணெயோ இல்லை கடலை எண்ணெயோ நல்லா தெளித்து கூட நீங்கள் நல்லா வதக்கி விடலாம். நான் சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நான் கம்மியாக தான் எண்ணெய் சேர்த்து பண்ணியிருக்கேன் நான். இது நல்லா வெந்ததும் கடைசியாக நம்ம பொடியாக கட் பண்ணி எடுத்துருக்கிற கொத்தமல்லி இலைகளையும் தூவி நல்லா கலந்து விட்டுடுங்க. நீங்கள் எப்போவுமே இந்த மாதிரி வறுவல் பண்ணும்போது கொஞ்சம் எண்ணெய் நல்லா தெளித்து வறுத்தீங்க அப்படின்னா டேஸ்ட்டு ரொம்பவே அட்டகாசமாக நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி கம்மியாக தான் பயன்படுத்தியிருக்கேன். இப்போது ரொம்பவே சூப்பராக வாழைக்காய் வறுவல் தயாராகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.